ஹாய் ஹலோ லெட்ஸ் வெல்கம் பேக் டு மை கண்ட்ரி மேக். இந்த ஷாட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிவி 50யோட கனெக்டிங் ராடில் எப்படி டேமேஜ் ஐடென்டிஃபை பண்ணுறது, எப்படி வந்து நமக்கு ப்ராப்ளம் ஆச்சுன்னா ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஷாஃப்ட் வந்து நமக்கு கிளச் சைடுங்க. ஏன்னா வந்து கிளச் சைடு இருக்க ஷேப்பு, அந்த ஃப்ளாட் சர்ஃபேஸ் ஷேப் வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். இது கிளச் சைடு. தென் இதுக்கு ஆப்போசிட் சைடு நமக்கு மேக்னட் சைடு. எப்படி அப்படின்னா அந்த இடத்துல வந்து மேக்னட் புள்ளி வந்து கரெக்டாக ஸ்டெப்பில் உட்கார மார்க் இருக்குங்க. இதை வச்சு தான் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் இந்த ராடில் ஷாஃப்ட்டில். ஓகேங்களா? இதுக்கு பக்கத்தில் 2 வெயிட் வீல் இருக்குங்க. இந்த 2 வெயிட் வீல் எதுக்குன்னா பிஸ்டன் வந்து நம்ம ஆக்ஷன் பண்ணும்போது நமக்கு டம் வோல்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த 2 வெயிட் வீல் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு டாப் போர்டு போய் நிற்கும். நாம் மேனுவலாக பண்ணும்போது ஓகேங்களா, ஆட்டோமேட்டிக்காக மேலேருந்து கீழே வரக்க அந்த 2 பக்கம் இருக்கிற வெயிட் வீல் வந்து நமக்கு பேலன்சிங் பண்ணி கொடுங்க. இதுக்கு தான் இந்த 2 சைடு இருக்கிற வெயிட் வீலே வந்து இந்த கிராங்க் ஷாஃப்ட்டில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த கிராங்க் ஷாஃப்ட்டுக்குள்ளே பேரிங் ஒன்று இருக்குது. அந்த பேரிங் போயிடுச்சு அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ஜினில் நாய்ஸ் வந்து க்ரியேட் ஆயிரும். இப்போ இந்த 2 வெயிட் வீலுக்கு நடுவில் இருக்கிற பேரிங்கை வந்து நீங்கள் வந்து லேத்தில் கொடுத்து தான் பண்ண முடியும், நம்ம மேனுவலாக பண்ண முடியாது. ஓகேங்களா, இது ஒரு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாங்க நீங்கள். ஓகேங்களா, இந்த 2 பக்கம் ரைட் அண்ட் லெஃப்ட் வந்து அந்த லெக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரைட் அண்ட் லெஃப்ட் ஷேக் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து பிரித்து தான் ஆகணும் கனெக்டிங் ராடை. அதுவும் இல்லை தட்டி பார்த்திங்கன்னா அந்த ஷேக் உங்களுக்கு வந்து மேனுவலாக வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஷேக் இருக்குது, சவுண்டு வரும். இதை வச்சு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, தேங்க்யூ.